பிரியமானவர்களே, ஏன் இயேசு கிறிஸ்து அவருடைய சமாதானத்தை நமக்கு தந்தார்? யோவான் 14:27 இதை நாம் வாசிக்கிறோம். முதலாவது யோவான் 16:33 அடிப்படையில், இந்த பூமியில் நாம் வாழும் வரை நமக்கு உபத்திரவம் உண்டு. அந்த உபத்திரவத்தில் நாம் தைரியமாக இருக்கவும் பலனடையவும் தேவ சமாதானம் நமக்கு கொடுக்கப்பட்டது. இரண்டாவது எபேசியர் 2:14-16 அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய பாவத்தினின்று இருந்த பகையை, அதாவது நமக்கும் தேவனுக்கும் நமக்கும் பிறருக்கும் இருந்த பகையை தேவன் மாற்றி நம்மை பரிசுத்தமாகவும் நாம் பிறரிடத்தில் அன்பாயும் நாம் வாழ்வதற்காக தேவன் தம்முடைய சமாதானத்தை நமக்கு கொடுத்தார். கடைசியாக மத்திய 5:9 கொலோசியர் 3:15 அடிப்படையில் நாம் பெற்ற தேவ சமாதானத்தை பிறருக்கு கொடுப்பதற்காக தேவன் அவருடைய சமாதானம் நமக்கு கொடுத்தார். ஆகவே தான் தேவ சமாதானம் உங்களுடைய இருதயத்தை ஆள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஆகவே இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்ட நாம் பிறருக்கும் கொடுப்போம். கர்த்தருடைய பிள்ளையாய் என்றைக்கும் நாம் நிலைத்திருப்போம். அந்த சமாதானம் நம்மளை ஆளுகை செய்யட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.